வணக்கம் அண்ட் வெல்கம் டு முத்து பிரபாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மருத்துவ குணமுள்ள தூதுவளை துவையல். இது காமன் கோல்ட், ட்ரை காஃப், ஆஸ்மா, ப்ரீத்திங் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு நல்ல ரெமடியாக இருக்கும். அதனால் இதை உணவில் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ஒரு முள் உள்ள செடி. இதை கரெக்டாக நல்லா கையில் குத்தாமல் ஆஞ்சி நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இது செய்ய தேவையான பொருட்கள்: தூதுவளை ஒரு கைப்பிடி, துருவிய தேங்காய் அரை மூடி, காஞ்ச மிளகாய் 5, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, பூண்டு 10, இஞ்சி அரை இன்ச்சு, புளி, உப்பு, எண்ணெய் எல்லாம் தேவையான அளவு, உளுந்து 2 டேபிள் ஸ்பூன். எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகாயை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிக்சியில் அரை போடும்போது நல்லா அரையும். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தூதுவளை கீரையும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கினா அதோட மருத்துவ பலன் போயிடும். ஓரளவுக்கு வதக்கி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எண்ணெயை ஊற்றி சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, புளி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கிறதுக்கான அளவு உப்பு தான். அப்புறம் துவையலுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினோன்னே துருவி வச்சுருக்க தேங்காயையும் போட்டு நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதக்கி விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை மிக்ஸி ஜாரில் ஆறுனோன்னு போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். தூதுவளை கீரை சாப்பிடாத பசங்களுக்கு ப்ரெட்டில் க்ரீன் சட்னிக்கு பதிலாக அதில் தடவி கொடுக்கலாம். உளுந்த ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்ச சட்னியில் இதையும் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு தூதுவளை துவையல் ரெடி ஆகிடும். இது சூடான சாதத்தோடு போட்டு நல்லா வாழைக்காய் வறுவல் அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி, தோசைக்கும் இது ரொம்ப சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் மருத்துவ குணமுள்ள முடக்கத்தான் கீரை தோசை, பிரண்டை சட்னி எல்லாம் நான் செஞ்சு வீடியோவாக போட்டிருக்கேன். அதோட லிங்க் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள்.